यहोवा एलोहिम सृष्टि पिन देवने हुम वार्तयाल उरुवाकिनी यहोवा परिशुद्धन उन्नदर नीरे उम्मै पोल वेर देवनिल्ले यहोवा शालोम उम समरानम तंदीरेन उल्लतिने नीर मात्रम पोलुम नीर मात्रम पोलुम नीर मात्रम पोलुम एनकु கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஆண்டவருடைய நாமத்தில் இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 18:10 இப்படியா சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். பாருங்கள், ஆண்டவருடைய நாமத்தை அவருடைய கிரியைகளின் நிமித்தம், அவருடைய வல்லமையின் நிமித்தம், அவருடைய நீதி நிமித்தம், அவருடைய குணாதிசயங்களின் நிமித்தம் நாம் வர்ணித்து அவரை வெளிப்படுத்துகிறோம். ஆம், தேவாதி தேவன் சிருஷ்டி கர்த்தராய் தன்னை வெளிப்படுத்தி சகலவற்றையும் சிருஷ்டித்தார். ஆகவே தான் ஏலோகியம் என்று அவரை துதிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியாய் சிலுவையிலே நம்முடைய பாடுகளுக்கு ஏற்ற தண்டனை ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானம் கொடுத்தபடினால் யெகோவா ஷாலோம் என்று சொல்கிறோம். அவர் நமக்காக சிலுவையிலே பிசாசின் தலையை நசுக்கி ஜெயம் எடுத்தபடினால் அவரை யெகோவா நிசி என்று நாம் சொல்லுகிறோம். அவர் நமக்கு வெற்றி தருவார். இன்றைக்கு கூட சமாதானத்துக்காக, வெற்றிக்காக, சிருஷ்டிப்புக்காக யார் யார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லைகளில் தேவன் தம்முடைய நாமத்தின்படி அதிசயங்களை செய்ய வந்திருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய நாமத்தின்படி அதிசயங்களை செய்யுங்க. ஆண்டவரே, சமாதான கர்த்தராய் இறங்கி வாங்க, சிருஷ்டி கர்த்தராய் இறங்கி வாங்க, சேனைகளின் கர்த்தராய் இறங்கி வந்து உங்களுடைய நாமத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுங்க. இப்பொழுதும் கூட இயேசு கிறிஸ்தனுடைய நாமத்தினாலே எங்கெங்கெல்லாம் சத்ருவாகி பிசாசு பிரச்சனைகளை வைத்திருந்தானோ இயேசுவின் நாமத்தில் அவைகள் எங்கள் எல்லைகளை விட்டு விலகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் சமாதானத்தை கட்டளையிடுவீராக, சுகத்தை கட்டளையிடுவீராக, விடுதலை கட்டளையிடுவீராக. நீர் அப்படி உம்முடைய நாமத்தில் எங்களை ஆசீர்வதித்து விட்டபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.